ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டு மருத்துவம் சேனலில் இன்றைக்கி எந்த மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா கண்டங்கத்திரி இலையோட மருத்துவ பயன்பாடை பற்றி பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க மற்றும் உடனுக்குடனே அப்டேட்ஸ் பெற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டங்கத்திரி இந்த மூலிகை சளியை விரைவில் நீக்கும். இந்த மூலிகையோட பழத்தை நல்லா காய வச்சு இடித்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். மிளகு, துளசி, தூதுவளை இவை அனைத்தையும் காய வச்சு தனித்தனியே இடித்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். பின் மூலிகையின் பொடி அரை தேக்கரண்டி மற்றும் மிளகு அரை தேக்கரண்டி, துளசி, தூதுவளை பொடி மட்டும் ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கணும். பிறகு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரை தேக்கரண்டி தேனில் குழச்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கப நோய் தீரும். இந்த மூலிகையில் கந்தக சத்து அதிகம் இருக்குது. கண்டங்கத்திரி பழம் இருமல், இரைப்பு, கபம், கல்லரணை, புடைநமை இவைகளை நீக்கும். உடல் பலத்தையும் பசியையும் தடுத்துறேன். மேலும் நாட்டு மருத்துவத்தை பற்றின உங்களோட சந்தேகங்களுக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching this video. Have a nice day.